வணக்கம் அனைவருக்கும். இது உங்கள் வைஷ்ணவி. ஸ்னோ பிளாங்கெட் பார்க்க போறீங்களோ? எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு வரலாக காணாத மிகப்பெரிய ஸ்னோ புயல் கனடாவில் இன்று ஜனவரி 17 காலையிலிருந்து ஸ்னோ கொட்டி கொண்டே இருக்கு. இப்போ 45 சென்டிமீட்டருக்கு கிட்ட கொட்டிட்டுது. நாளைக்கு விடிய இருக்கு கீழே 60 சென்டிமீட்டருக்கு மேலே கொட்டும் என்று சொல்ல வீணா. காலமாக 11 மணிக்கு 60 km/h காற்று அடித்த போது உங்களுக்காக few minutes ஸ்டோர்மை வீடியோ எடுத்தினான். வாசலில் இருந்து தான் நிறுத்தினான். சரியான கஷ்டமாக இருந்தது. இப்போ காற்று கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஆனால் ஸ்னோ கொட்டி கொண்டே இருக்கு. இங்கே பாருங்க, அவ்வளோ தூரம் இந்த கால் போயிருக்குண்டு. நான் இப்போ இந்த பேரண்ட்ஸுக்கு ஸ்னோ வலிக்கு உதவுறேன். பக்கத்து வீட்டு ஆக்கள் எல்லாம் வந்து நின்று எல்லாரும் ஸ்னோ வலிக்கிறீனாம். கனடாவின் ஒன்டாரியோ மாநிலத்தில் தான் கூடுதலான ஸ்னோ கொட்டியிருக்கின்றேக்கி. மார்க்கம், ஸ்கார்பரோ, ஒட்டாவா, நயாகரா ஃபால்ஸுக்கு கிட்ட யோர்க் ரீஜன், ஹாமில்டன் எல்லாத்துக்கும் கணக்கு ஸ்னோ போடுறதுக்கு இடமே இல்லை. கொஞ்சம் தள்ளி எறிஞ்சா பக்கத்து வீட்டு போயிடும். ஸ்னோ மலை மாறி குதிச்சிருக்கு. கிறிஸ்மஸ் ஹாலிடேஸுக்கு பிறகு எங்களுடைய ஸ்கூல் 2 weeks ஆன்லைனில் போனது. ஏனெண்டா கோவிட் கூடினரால இன்றைக்கு தான் முதல் நாள் பள்ளிக்கூடம் தொடங்கி இருந்தது. இந்த ஸ்னோவால ஸ்கூல் எல்லாம் க்ளோஸ்ட் ஆயிட்டு. கணக்கு கடைகள், வேலையிடங்கள் எல்லாம் மூடியாச்சு. ஒவ்வொரு மணித்தியாலமும் 4 தொடக்கம் 5 சென்டிமீட்டர் ஸ்னோ நிலத்தில் விழுந்து கொண்டே இருக்கு. ஆனால் ஸ்னோ வலிக்கிற மிஷின் 2-3 மணித்தியாலனுக்கு ஒரு காட்டான் பெரிய ரோட்டுகளுக்கு போய் ஸ்னோ வலிக்கும். ரோட்டில் கார்கள் போனால் 15 தொடக்கம் 20 சென்டிமீட்டர் ஸ்னோவுக்கு ஆப்பிடுவீனாம். இது எங்களுடைய வீட்டுக்கு பின்பக்கம் கதவே திறக்க இல்லாத எவ்வளோ கொட்டி இருக்குன்னு பாருங்கோ. வேலியில் அரவாசிக்கு கிட்ட வந்துட்டு பேக்யார்ட் வந்து ஒரு வெள்ளை ஸ்விம்மிங் பூல் போல இருக்கு. குளிரோ குளிர். இப்போ -14 இருக்குது. இந்த குளிருக்கு இப்படி ஸ்னோ கொட்டுரு வலிக்கிறே கஷ்டம். இங்கே கனடாவில் எனக்கு லேக்ஸ் இருக்குது. ஒன்டாரியோ லேக்ஸ், நயாகரா, யோர்ஜன் பே இப்படியான லேக்ஸில் இப்போ தாள் அமுக்கம் வந்திருக்கு. அதால் தான் இப்படி ஸ்னோ கொட்டியிருக்கு. கார்கள் எல்லாம் ஸ்னோக்குள்ளே மூடி போச்சு. இங்கே என்ன பேர் ரோட்டில் வாழவீனா அவிக்கு வீடு இல்லை. இது வீட்டின் சைட். அப்படி வீடு இல்லாதவைய போலீஸ் கூட்டி கொண்டு போய் ஷெல்டர் கொடுக்கும். ஆனால் எல்லாரையும் கண்டுபிடிக்க இயலாது. அப்படி யாராவது நேற்றிரவு ரோட்டில் பரட்டிருந்தா ஸ்னோ மூடி இறந்துருவீனாம். அப்படி இங்கே நடக்கிறது. அது ரொம்ப கவலை. இங்கே பாருங்க, இந்த சிட்டி ரோட்டை வலிச்சிருட்டு. அப்போ வீடுகளுக்கு போட பாதைகள் எல்லாம் ஸ்னோவால் மூடிடுட்டு. நீ அதை வெட்டி தான் வீட்டுக்குள்ளே போக வேணும். எங்களுடைய வீட்டில் பேக்யார்டில் அணில்கள் வரும். நான் சாப்பாடு போடுனான் வாரதவ. இன்றைக்கு இந்த குளிருக்க எங்கே போச்சுனாமோ தெரியல. என்னால் கதவும் திறக்கலாது. அவி குளிருக்க கஷ்டப்பட போறினாம். எங்கேயால மரமுக்குள்ள ஒளிச்சிருப்பினாம்.
மரங்கள் எல்லாம் ஃப்ரீஸாக போயிட்டு இந்த செல்ல குட்டி அணில்களும் என்ன சரி என்று தெரியல. வீட்டு கூரைகள் எல்லாம் ஸ்னோ கொட்டிட்டு. சில பேர் ஸ்னோ வலிக்க மெஷின் வச்சிருக்கிறீனம், அதால ஈஸியாக வலிப்பினம். பாருங்க ஒரு கார் வருது. எங்களின் ரோட் வலிச்சாச்சு. ஐஸில் அவ்வளோ பச்சை ஓடுறினம். இது நிறைய ஸ்னோ இருந்தால் ஸோ மச் கஷ்டப்படுவீனம். பெரிய ரோட்டுகள் எல்லாம் இன்றைக்கு கன வாகனங்கள் அப்படியே நிற்குதாம். நிறைய ஆக்சிடென்ட், போனவையால் வீட்டு திரும்பி போக முடியாது. இந்த ஸ்னோ ஸ்டார்மை பார்த்து நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? கமெண்ட்ஸில் போடுங்க. எங்களின் கூரையை பாருங்க. இந்த பஸ் எல்லாம் போது இல்லாமல் ரேசியாக இருக்குது. பஸ்ஸுக்கு நிற்கிற ஆக்கள் ஒட்டுரமும் போயிடாது. ரோட்டில் வாகனம் எல்லாம் ஸ்டக் ஆகி இருக்கு. நன்றி, வணக்கம்.